எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு SAS நேச்சுரல் லைஃப் தொகுப்பு என்ன அப்படின்னாக்கா தூதுவளை சூரணம் பத்தி இன்னைக்கு சொல்ல போறேங்க. தூதுவளை சூரணம் சாப்பிட்றதுனால உடம்பு ரீதியா என்னென்ன ப்ராப்ளம் எல்லாம் கியூர் ஆகும், தூதுவளை சூரணத்தை எப்படி பண்றதுங்கிறது தான் இன்னைக்கு பேச போறாங்க. வியூவர்ஸ், அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சின்னதாக பெல் பட்டன் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களோட விருப்பம் என்னங்கிறது எங்களுக்கு தெரிய வருங்க. ஓகேங்க வியூவர்ஸ், அதாவது தூதுவளை பொடி அதாவது தூதுவளை சூர்ணம் எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட பயன்களும் பார்க்கலாங்க. ஸோ ஃபஸ்ட்டு தூதுவளை சூரணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நார்மலாகவே தூதுவளை பொடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்கும். அது நீங்கள் அப்படியே தூதுவளை பொடியை வாங்கிட்டு வந்துக்கலாம், இல்லை அந்த பொடி செய்ய தெரிஞ்சவங்களும் செஞ்சுக்கலாங்க. நம்ம வீடுகளே செஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ இதில் நான் ஒரு தூதுவளை பொடியோடு சேர்ந்து 3 இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்கிறேங்க. எதுன்னா ஃபஸ்ட்டு தூதுவளை பொடி, 2 திப்பிலி சூரணம், திப்பிலி பொடி, அதுக்கப்புறம் மிளகு பொடி, குறுமிளகு பொடி, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு பொடி. இந்த 4 பொடி இப்போ நான் சொல்லியிருக்கிறது 4: தூதுவளை, திப்பிலி, சுக்கு, மிளகு. ஸோ இது 4ஐயும் பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி நீங்கள் சூரணமாக வச்சுட்டீங்கன்னாக்கா இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் சாப்பிட்றதுனால என்ன மாதிரி ப்ராப்ளம் க்யூர் ஆகுதுங்கிறது பார்க்கலாங்க. இப்போ நேச்சுரலாகவே நம்ம பார்த்தீங்கன்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அதாவது மழைக்காலம் வருது, இல்லை பார்த்தீங்கன்னா மழைக்காலத்தை முடியும் போது வெயில் காலம் வருது, சரிங்களா? பனிக்காலம் வருது. ஸோ இந்த சீசன்ஸ் மாறிட்டே இருக்கும்போது ஒரு சிலருக்கு அந்த சைடு எஃபெக்ட்ஸில் அச்சுன்னு தும்பிட்டே இருப்பாங்க, சரிங்களா? உண்மை தானேங்க? ஆமாம். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா திடீர்னு அந்த தும்புறது என்ன ஆகிடும்னா சளி பிடிச்சிடும். சளி வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே தலைவலி, ஒத்த தலைவலி, இல்லைங்களா? அதுக்கப்புறம் என்ன ஆகுங்க, இதெல்லாம் வந்துருச்சு அப்படின்னு சொன்னாக்கா இதோட தொடர்ந்து வர்றது தான் காய்ச்சல், அதுக்கப்புறம் சளி, இருமல், இல்லைங்களா? ஒன்ஸ் இத்தனை வந்துருச்சுனாக்கா இது நம்ம க்யூர் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள படாத பாடுபட்டுருவோம். ஆமாம் தானேங்க? ஆமாம். அப்போ என்ன ஆகுதுன்னா இது நம்ம டாக்டர்கிட்ட போகிறோம், இன்ஜெக்ஷன் போடுறோம், அட்மிட் பண்ண சொல்லுவாங்க, நிறைய மாத்திரை மருந்து சாப்பிடுவோம், ஒரு மாதிரி பேன் ஆகிடுவோம், ஹெல்த்தே இல்லாமல் ஆகிடுவோம். அப்படி தானேங்க? ஸோ இந்த சளி, இரும்பல், காய்ச்சல் இதெல்லாம் வரும்போது இந்த மாதிரிலாம் நடக்கும். ஸோ என்ன ஆகுதுன்னா இப்போ நம்ம மருந்து மாத்திரையெல்லாம் சாப்பிட்டு வந்துட்டோம்னாக்கா அதில் ஒரு சைடு எஃபெக்ட்ஸ், ஸ்கின் ப்ராப்ளம் வந்துருச்சு, ஹேர் ப்ராப்ளம் வந்துருச்சு, இதனால ஹெல்த்தே இல்லாமல் இருக்கிறேன். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து ஒரு ஸ்டோரி வேறு போயிட்டுருக்கும். ஸோ அதெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிற பட்சத்தில் என்ன செய்யலாம்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, தூதுவளை சூரணம் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது இந்த மாதிரி வர்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில் சாப்பிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னாக்கா ஸ்னீசிங் இருக்காது, சளி பிடிக்காது, அப்புறம் இரும்பல் இருக்காது, காய்ச்சல் வராது. இதில் இன்னொன்று என்னன்னாக்கா பெரிய விஷயம் வீசிங் ப்ராப்ளம் வராதுங்க. ஸோ இந்த தூதுவளை பொடி சாப்பிட்டு வர்றதுனால இந்த மாதிரி ஹெல்த் ரீதியாக பிரச்சனைகள் வராமல் நம்ம பார்த்துக்கலாங்க. ஸோ வியூவர்ஸ், நான் சொன்ன இந்த ஒரு குறிப்பு ஒரு சிலருக்கு பயனாக இருக்கலாம், பயன் பெறாமலேயும் இருக்கலாம். ஸோ இந்த இந்த குறிப்பு தேவைப்படுறவங்களுக்கு பார்த்துட்ருக்கிறவங்க ஷேர் பண்ணுங்கள். ஒருவேளை இதெல்லாம் பண்ணிட்டாங்க, இதெல்லாம் வேலைக்காகாது அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு தோணுச்சுனாக்கா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் எங்களுக்கு கூப்பிட்டு கேட்குறதுனால உங்கள் உடம்புக்கு தகுந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். ஸோ வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்திருக்க எல்லாத்துக்குமே மிக்க நன்றி.